ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அவங்க ஆர்ஜே ஃபிஷ் ரூம். நான் இன்றைக்கி வந்துட்டு கொளத்தூரில் வந்துட்டு ஒரு பர்ச்சேஸ்க்காக போனேன். இப்போ நான் அந்த பர்ச்சேஸ் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவாக பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் ஃபில்ட்ரு வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ஃபில்ட்ரு எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கு வாங்கியிருக்கேன். ஃப்ளோரான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்டுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா ஃபைட்டரில் க்ரௌண்ட் டெயில் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த ஃபெதர் டெயில் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஃபைட்டருக்கு, அந்த காமிச்ச ஃபைட்டருக்கு பவுல் 2 வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு 4 இன்ச் பவுலு, 40 ருபீஸ் இது. அப்புறம் அந்த ஃபைட்டர் கிரவுண்ட் டெயில் வந்துட்டு இந்த கிரவுண்ட் டெயில் வந்துட்டு 100 ருபீஸ் தான் இது. இந்த கிரவுண்ட் டெயில் 100, இந்த ஃபெதர் ட்ரெயிலும் 100 தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கிங் காம்ஃபா ஃப்ளோரான் வாங்கியிருக்கேன். இது ரேட் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் ஆச்சு இது. அப்புறம் இன்னொரு ஃப்ளோரான் வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ளோரான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 1000 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது எஸ்ஆர்டி ஃப்ளோரானு. அப்புறம் கப்பி வந்துட்டு அப்படியே ஒரு ஹோல்சேல் கடையில் போய் வாங்கினேன். இது வந்துட்டு ரேட் வந்துட்டு எனக்கு எவ்வளோ ஆச்சு, 450 ஆச்சு இது ரேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிளட் வார்ம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ₹30 தான். இது ரொம்ப முக்கியமான இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அரோனா. இது 1200. இது சில்வர் அரோனா, உங்களுக்கு கலர் பார்த்தாலாம் தெரியும். அப்புறம் இதுக்கு வந்துட்டு நான் ஃபீடிங்காக வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது, என்னோடய ஃப்ரெண்டு கேட்டிருக்கான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் நான். இது வந்துட்டு அதுக்கு ஃபீடிங்காக. இது என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரியல, ஜீப்ரா மாதிரி தான் இருக்குது பார்த்தானா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேங்க் வாங்கியிருக்கேன். இந்த டேங்க் வந்துட்டு 2 இன்ச் டேங்க். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இது 200, 200 தான் இது ரேட்டு. இப்போ நான் இதை எப்படி விடுறதுன்னு நான் காட்டுறேன்.